வெல்கம் டு ரம்யாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பன்னீர் பட்டாணி கிரேவி. இந்த பன்னீர் பட்டாணி கிரேவி பெரியவங்க குழந்தைங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பன்னீர் பட்டாணி கிரேவி செய்யறது முதல்ல நம்ம கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு. ஃபஸ்ட்டு இதை வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். இதுவுமே நல்லா வதக்கிட்டுட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். இது 2 வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிடலாம். ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதே கடாயில் திருப்பியும் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக கசூரி மேத்தி, ரெண்டு பிரியாணி இலை, 3 கிராம்பு, 4 பட்டை, ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக போட்டால் போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, இது எல்லாம் நல்லா பண்ணினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டையும் உள்ள சேர்த்துக்கலாம். வச்சிருக்கிறத சேர்த்துட்டு இது கூட 1 கப் அளவு தண்ணி ஊற்றிடலாம். 1 கப் அளவு தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இந்த மசாலா எல்லாம் நல்லா பிடிச்சி நல்லா வேகட்டும். இப்போ மசாலா வாசனை எல்லாம் போயிடுச்சு. பச்சை வாசனை போய் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாம். வேக வச்ச பட்டாணி நான் ஒரு 1/4 கப், 1/2 கப் சேர்த்துருக்கிறேன். நான் வந்து வேக வச்ச பட்டாணி சேர்த்ததுனால நான் வந்து அடுத்தது அப்பவே வந்து நான் பன்னீர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வேக வைக்காமல் சேர்த்தீங்கன்னா ஒரு பட்டாணி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் போட்டாச்சு. பன்னீர் வந்து ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்க வேண்டியதில்லை. அதனால ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம இப்போ மூடி வச்சிடலாம்.
இப்போ நீக்கி பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பன்னீரும் நல்லா சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக பாலாடை, பாலாடை வந்து உங்கள் சாய்ஸ் தான். நான் வந்து மசாலா நிறைய இருக்கிறதுனால இதை நான் சேர்த்துருக்குறேன். இப்போ பன்னீர் மட்டர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சூப்பரான பன்னீர் பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த சூப்பரான கிரேவியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரம்யாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.